இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா கடைசியில் இது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ திட்டாதீங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஓகே, புதுசாக வந்து ஒரு லென்ஸ் பார்த்தேன் ஆன்லைனில். ஸோ அந்த லென்ஸ் வந்து நமக்கு எப்படி யூஸ் ஆகுது என்னன்றதை வந்து கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அந்த லென்ஸ் வந்து என்ன அப்படின்றத பார்ப்போம். இதோட விலை வந்து 999 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. 1000 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மியாக கொடுத்துட்டாங்க. என்னென்னா 4K ஃபோட்டோஸ்லாம் எனக்கு கொஞ்சம் விருப்பமா, அதுக்காக தான் இதை வந்து ஆர்டர் பண்ணேன். வாரண்டி கார்டு இருக்குது இதில். அதே போல் நிறையா நெட்ஃப்ளிக்ஸ் அது இதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ஆக்சுவலி இதில் வந்து கேமராவில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மொபைல் ஃபோனோட கேமராவில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஒர்க் ஆகும் அப்படின்றதுலாம் தெரியல. கண்டிப்பாக பார்ப்போம். இதில் வந்து ஆக்சுவலாக இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குண்டான லென்ஸ் தான். இதில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தார். அவர் எவ்வளோக்கு வாங்கி எடுத்தாருன்னு தெரியாது. நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டில் வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் பட்ஜெட்டில் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஹோல்டர் மாதிரி இருக்குது. அடுத்து வந்து ஒரு பழைய காலத்தில் நம்ம மக்களோட பாட்டிங்கெலாம் வச்சுருக்க மாதிரி ஒரு சுருக்கு பை, அதுக்குள்ளே அந்த லென்ஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், செம வாவ். இதுதான் அந்த லென்ஸு. ஸோ இது வந்து மூடின்னு நினைக்கிறேன். ஸோ இது எடுத்துகிட்டு ஸோ நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃபோனில் பண்ணுற மாதிரி ஒரு நிமிஷம் போகிறேங்க. ஒரு ஃபோன் எடுத்துக்கிறேன் நான். இப்படி ஃபோன் இருக்குது அப்படின்னா இங்கே கேமரா இருக்குன்னா கேமராவில் இப்படி வச்சிடறோம். நம்ம வச்சுட்டு இப்படி இதை ஓப்பன் பண்ணுறோம். கேமரா ஓப்பன் பண்ணோம்னா இதில் எப்படி இருக்குது, எல்லாம் ஒரே அளவாக தானே இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். டேக் ஃபோட்டோ. இதில் வந்து ஜூமிங் சிஸ்டம் கொடுத்துருந்தாங்க. அது எப்படி இதோட ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நான் இதில் எப்படி ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லிட்டு 2-3 ஃபோட்டோஸ் எடுத்து இந்த மைக்ரோ லென்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது வந்து இது வேறு எதுவும் உயிரினமோ அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம கையில் இருக்க நகத்தை பிச்சு ஒரு இடத்துல வச்சு ஒரு இரும்பு ராடு மேலே வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கிளியராக இப்போ தான் தெரியும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், திட்டாதீங்க. தேங்க்யூ.